I feel like puking, man. தலை சுத்துது. எட்டணும் போல இருக்கு. உன் காலரை பிடிச்சிட்டு கத்தணும் போல இருக்கு. But I won't. ஏன் தெரியுமா? காதலிக்கிறவங்க கிட்ட நெருங்கி போறப்ப மட்டும் இல்ல, தூரமா ஆகிறப்ப கூட அந்த டிக்னிட்டிய மெயின்டைன் பண்றது, that's the true character. அதனால என் மனசு இப்போ உன்கிட்ட என்னை என்ன பேச்சு பேச சொன்னாலும் என் மூளை என் மனசு கிட்ட வேணான்னு சொல்லுது. And what did you say? நான் ஒரு தடவை வேணான்னு முடிவு பண்ணிட்டா, நான் இல்ல, என் உடம்பு மேல நான் போட்டிருக்கிற துணி மேல படுற காத்து கூட உன் பக்கம் வராதுடா. வர விட மாட்டேன். குட் பை.